இது பார்த்திங்கன்னா ஜெட்டு மோட்ரு, இது வந்து தண்ணி கசியுது. ஸோ இந்த இடத்துல கசியுது. இப்போ நம்ம வந்து இந்த போல்ட்டெல்லாம் கலட்டி நம்ம மோட்ரு தனியாக எடுத்துகிட்டு தான் ஆயில் சீல் மாற்றணும். ஸோ அதுக்கு மேலே நான் உங்களுக்கு மோட்டரை போட்டு காமிக்கிறேன் எப்படி தண்ணி லீக் ஆகுது அப்படிங்கிறத பற்றி. ஸோ இந்த இடத்துல லீக் ஆச்சுன்னா அதுதான் ஃபால்ட்டு, இதை எப்படி தான் பார்க்கணும் அப்படிங்கிறத பற்றி நான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். இங்கே பார்த்திங்கன்னா மோட்டரை போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள் தண்ணி வந்து முக்கால்வாசி தண்ணி வந்து இந்த இம்பலர் வழியாக வருது. ஸோ இப்படி வந்துச்சு அப்படின்னா மோட்ரு வந்து சீக்கிரமே அரிச்சு போயிடும். உங்களுக்கு துருப்பிடிச்சு போனாலும் உங்களுக்கு தெரியும். ஸோ மோட்ரு துருப்பிடிச்சாலும் டேங்க்கில் வந்து குயிக்காக தண்ணி ஏறாது. ஸோ இதனால் கரண்ட்டு பில்லும் கூட வரும். ஸோ சாதாரண தண்ணி லீக்கேஜ் ஆகுது நீங்கள் விட்டுறாதீங்க. மோட்டரை வந்து இப்போ நம்ம கழட்டிட்டு வந்துட்டோம். கழட்டினதுக்கப்புறம் மேலே உள்ள பாடியெல்லாம் கழட்டிடுங்க. ஸோ கழட்டுறது என்னால் வீடியோ எடுக்க முடியலை, ஏன்னா நான் ஒர்க்கில் பிஸியாக இருந்தனால மறந்துட்டேன். அதனால தான் கொஞ்சம் வந்து கழட்டினதுக்கப்புறம் நான் அப்புறம் ஐடியா வந்துச்சு. ஸோ நான் தான் எடுத்து போடுறேன். இது பார்த்திங்கன்னா இந்த சாஃப்ட் வந்து 2 காற்று பின் வந்து இதிலே அசம்பிளாக இருக்கும். ஒவ்வொன்றில் வந்து காற்று பின் தனியாக வரும், ஒன்றில் வராது. இது வந்து டபுள் கம்பார்ட்மெண்ட்டு மோட்ரு. பார்த்திங்கன்னா இதில் வந்து 2 இம்பலர் இருக்கும். ஸோ இது பார்த்திங்கன்னா இது ஒரு இம்பலர், பக்கத்தில் இருக்குது பாருங்கள், அது ஒரு இம்பலர். இது வந்து ஆயில் சீல்டு, இதுதான் ஆயில் சீல்டு. ஸோ நம்பர் பார்த்திங்கன்னா 19S. இது எப்படி நீங்கள் இதோட சைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோட்டரை கலட்டினா தான் உங்களுக்கு சைஸ் பார்க்க முடியும், இல்லாட்டினா சைஸ் பார்க்க முடியாது. அதை போட்டிருக்கு பாருங்கள், இதில் பழசு, இது பழசில் போட்டிருப்பாங்க 19Sன்னு போட்டிருக்கு பாருங்கள். ஸோ நீங்கள் பழசை கலட்டி அதை கொண்டு காமிச்சு நீங்கள் வேறு வாங்கிட்டு வந்துக்கலாம். ஒரு உப்புத்தாள் ஒன்று எடுத்துக்கங்க, அந்த துருவெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. ஸோ ஏன்னா நம்ம ஓயாமல் அதை கழட்டி மாட்ட போகிறது கிடையாது. ஸோ நீங்கள் கழட்டும் போது கரெக்டாக தேய்ச்சி எல்லாம் க்ளீன் பண்ணி மாட்டிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்ல ஒர்க்காக இருக்கும். நீங்கள் வந்து ஆயில் சீல்டு ஏன் ஃபால்ட் ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து மோட்ரு பார்த்திங்கன்னா அந்த மழை டயத்தில் வந்து ஜெட் வால்வு வந்து தண்ணி விட்டுரும். ஸோ அதை கவனிக்காமல் நம்ம மோட்டரை போட்டுருவோம், தண்ணி டேங்க்கில் ஏறாது. வெறும் மோட்டராக ஓடி மோட்ரு வந்து சூடாகிடும். ஸோ சூடானனால பார்த்திங்கன்னா அந்த ஆயில் சீல் வந்து மெல்ட் ஆகி உங்களுக்கு வந்து ஸ்ப்ரிங்கு டென்ஷன் விட்டுரும். ஸோ இது வந்து இம்பலர், இதுதான் மேலே உள்ள இம்பலரு. இதை வந்து நல்லா தேய்ச்சிக்குவோம். இப்போ வந்து ஆயில் சீலில் வந்து ஓப்பன் பண்ணி எப்படி பேக் பண்ணுவோம் அப்படிங்கிறத பற்றி ஃபுல்லாக பார்ப்போம். இது பார்த்திங்கன்னா இதுதான் ஆயில் சீல் புதுசு எவ்வளோ வரும் பார்த்திங்கன்னா, அதாவது 19S. இந்த நம்பர் வந்து 150 ரூபீஸ் வந்துச்சு. ஸோ வேரியேஷன் வந்து ஒவ்வொரு சைஸுக்கு ஏற்ற மாதிரி மாறும். இது பார்த்திங்கன்னா இது வந்து கீழே பீங்கான்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு ஏற்கனவே பழைய பீங்கான் வந்து உடஞ்சிருந்தா இதை மாற்றுங்க, அப்படி இல்லைன்னா நீங்கள் உங்களுக்கு மாற்ற தேவையில்லை. இது உடையிறது டேர் தான், உடையாது மேக்ஸிமம். ஸோ உங்களுக்கு உடஞ்சிருந்தால் அதை மாற்றுங்க. நான் வந்து எப்போவுமே ஆயில் சீல் மாற்றும் போது 2மே செட்டாகவே மாற்றிடுவேன். ஸோ ஒரு சிலவங்க பார்த்திங்கன்னா கீழே உள்ளது மாற்ற மாட்டாங்க. உடையாட்டி நம்ம மாற்ற தேவையில்லை, உடஞ்சிருந்தால் கண்டிப்பாக மாற்றி ஆகணும். ஸோ நம்ம மாற்றுறது பெட்டர், ஏன்னா நமக்கு தெரியாது விரிசல் எதுவும் இருந்துச்சு அப்படின்னா தெரியாது. ஸோ நம்ம மாட்டினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸோ லீக் ஆச்சுன்னா அது திரும்பவும் நம்ம கலட்டி மாட்டுற மாதிரி தான் இருக்கும். ஸோ இது வந்து க்ரீஸ் வச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் உங்களுக்கு வந்து மாட்டுறது கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். க்ரீஸ் வைக்கலாம் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும் மாட்டுறதுக்கு. ஸோ அதனால் வந்து நீங்கள் க்ரீஸ் வச்சு மாட்டிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா உள்ளே செட் ஆகிடுச்சு. நீங்கள் போட்டு கஷ்டப்பட்டு அமுக்கணும் அப்படின்னா தேவையில்லை, 2 விரலை வச்சு உள்ளே ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா கரெக்டாக போய் சீட்டிங் ஆயிரும். ஸோ இதுக்கு மேலே தான் வந்து நம்ம ஆயில் சீல்டை வந்து வைக்க போகிறோம். ஆயில் சீல்டு எப்படி வைக்கணும் அப்படின்னா, ஆயில் சீல்டு, இதுதான் ஆயில் சீல்டு. ஸோ இந்த வாசர் உள்ள பக்கம் தான் மேல் பக்கம், திருப்பி வச்சிடாதீங்க. இந்த பக்கம் மேல் பக்கம், இந்த பக்கம் வந்து கீழ்ப்பக்கம். ஸோ அதனால் இப்போ வந்து ஸ்ப்ரிங்கு பார்த்திங்கன்னா டென்ஷனாக இருக்குது. ஸோ அதில் வந்து நம்ம க்ரீஸ் அப்ளை பண்ணிக்குவோம். ஸோ அப்போ தான் வந்து ஃப்ரிக்ஷனாக இருக்கும், சீக்கிரம் துரு பிடிக்காது. ஸோ நல்லாயிருக்கும். ஸோ இதில் வந்து க்ரீஸ் அப்ளை பண்ணிக்கோங்க. க்ரீஸ் அப்ளை பண்ணணுமா அப்படின்னா கண்டிப்பாக க்ரீஸ் அப்ளை பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் உங்களுக்கு. வந்து இப்போ வந்து நம்ம இதை சீட்டிங் பண்ண போகிறோம். இதை வந்து இதில் ப்ரெஸ் பண்ணிடுங்க. ஸோ நான் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னா, நாங்கள் வந்து இந்த மோட்டர் வந்து மாட்டிட்டோம். ஸோ இது வந்து நாங்கள் வந்து ஒரு 2 மந்த்துக்கு முன்னாடி தான் வந்து புது மோட்டராக வாங்கி இதில் இறக்கணும். ஸோ இது பார்த்திங்கன்னா இப்போ அவங்க வந்து தண்ணி இல்லாமல் ஓட்டிட்டாங்க. மழை பெஞ்சோடனே ஃபுட்வால்வு தண்ணி விட்டுருச்சு, அவங்க ஓட்டிட்டாங்க. ஸோ ஆயில் லீக், வாட்டர் லீக்கேஜ் ஆகிடுச்சு. ஸோ அதான் வந்து நாங்கள் இப்போ அதே சைஸ் தான் வாங்கி மாட்டினோம். இருந்தாலும் திரும்பவும் எங்களுக்கு தண்ணி மாட்டணுன்னு தண்ணி லீக் ஆச்சு. ஸோ அது என்ன காரணம் அப்படின்னா, அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த பிளாக் கலர் வாசர் இருக்குது பார்த்திங்களா ஆயில் சீல்டுக்கு மேலே, அந்த நான் காட்டுறேன் பாருங்கள், அந்த வாசர் கை வச்சுருக்கேன்ல அந்த வாசரு, அதுக்கு மேலே வந்து ஒரு அதே சைஸுக்கு அந்த வாசரை கொண்டு போய் ஹார்ட்வேர்ஸ் கடையில் ஒரு திக்கான வாசர், மெட்டல் வாசர் வாங்கிக்கோங்க. மெட்டல் வாசர் வாங்கி அது மேலே வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் இம்பலரை போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் டென்ஷனாக தள்ளி பிடிச்சிக்கும். அதனால் வந்து தண்ணி லீக் ஆகுது. ஸோ இது எங்களுக்கு ரொம்பவே மண்டை காஞ்சி போச்சு. ஒரு 2-3 டவுனை நாங்கள் மாட்டி பார்க்குறோம், அதே சைஸ் தான், எங்களுக்கு வந்து தண்ணி லீக் ஆச்சு. ஸோ இதை நாங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கே ரொம்ப சிரமப்பட்டோம். இந்த இது வந்து உங்களுக்கு, இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு தேவைப்படும், ரொம்ப பயனுள்ளதாக இருக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா எனக்கு வந்து லைக் போட்டுருங்க. அதுக்காண்டி நீங்கள் ஒரு லைக் போட்டுருங்க. ஸோ இதில் வந்து நல்லா க்ரீஸ் தடவிக்கங்க. இது வந்து நான் புதுசு அப்படிங்கிறனால நான் பழைய பேக்கிங்கே நான் அதில் வச்சிட்றேன். நீங்கள் வந்து ரொம்ப பழைய மோட்டராக எடுத்தீங்க அப்படின்னா பேக்கிங் அட்டை வாங்கி பேக் பண்ணிக்கோங்க. பேக்கிங் அட்டைனா பெருசாக ஒன்றும் இல்லை, சார்ட் மாதிரியே தான் இருக்கும். நீங்கள் வந்து
மோட்ரு ஜாமான் விற்கிற கடையிலே வச்சுருப்பாங்க. அது வந்து ஒரு 25 ரூபீஸ் தான் வரும். ஸோ வாங்குனீங்கன்னா அது ஒன்று வாங்குனீங்களே நீங்கள் ஒரு 10 மோட்ருக்கு டக்குன்னு நீங்கள் வந்து பேக் பண்ணலாம் பேக்கிங் கட்டை வச்சு. ஸோ அதனால் அது ரொம்ப காஸ்ட்லாம் இல்லை. ஒரு சிகப்பு கலர் ஷீட்டில் அது வரும். ஸோ அது நீங்கள் வாங்கிக்கோங்க. இது வந்து நான் புது மோட்ரு அப்படிங்கிறனால நான் அந்த பழைய ஆயில் சீல்டே நான் பேக்கிங் கட்டையே வச்சு நான் பேக் பண்ணுறேன். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சில்வர் கலரில் ஸ்டார் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம இதில் வந்து போடணும். பேக்கிங் கட்டை நல்லா க்ரீஸ் வச்சுங்க, இல்லைனா அது தூக்கிக்கிட்டே வரும். நல்லா க்ரீஸ் வச்சுருக்கீங்கன்னா தான் அது எடுக்காமல் கச்சின்னு பிடிச்சிக்கும். ஸோ இல்லைனா தண்ணி வந்து உங்கள் சைடில் கசிய ஆரம்பிச்சிடும். நல்லா பேக் பண்ணிக்கோங்க. நல்லா பேக் பண்ணதுக்கப்புறம் அந்த ஸ்டார் மாதிரி இருக்குது, இது வந்து டபுள் கம்பார்ட்மெண்ட்டு. ஸோ இதில் வந்து 2 இம்பலர் இருக்கும். ஸோ இதில் வந்து ஸ்டார் இம்பலர் வந்து ஃபஸ்ட்டு வச்சிடணும். அதுக்கு மேலே வந்து ஒரு கவர் மாதிரி வரும், அதை போட்டு அதுக்கு மேலே வந்து நீங்கள் அடுத்த கவரை போடணும். ஸோ இதான் வந்து இதோட மெத்தடு. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாட்டும் போது கன்ஃபியூஷனாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கழட்டும் போதே வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ நீங்கள் மாட்டினீங்க அப்படின்னா அது சூட் ஆகாது, அது வேறு விஷயம். இருந்தாலும் நீங்கள் கழட்டும் போது ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஸோ எதுக்கடுத்து எது மாட்டணும், எப்படி அசம்பிள் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி கிளியராக தெரியும். ஸோ அதனால் வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கங்க. நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கங்க. ஸோ இது ரொம்ப பெரிய வேலைலாம் இல்லை, ரொம்ப மைன்யூட்டான வேலை இல்லை, சும்மா சின்ன வேலை தான். உங்களுக்கு டூல்ஸ் மட்டும் இருந்தால் போதும். ஸோ இதை பார்த்தீங்கன்னா அந்த காற்று பின் போகிறதுக்கு காற்று பின்னுக்கு நேரம் அதை வச்சு ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா காற்று பின் உள்ளே போய் செட் ஆயிரும். ஸோ இதில் வந்து லைட்டாக கூட கிரீஸ் வச்சுங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் ஃப்ரீயாகவே போகும், இல்லைனா கொஞ்சம் கரகரன்னு இருக்கும். ஸோ அதனால் நீங்களும் கிரீஸ் லைட்டாக அப்ளை பண்ணிக்கங்க. கிரீஸ் மஸ்ட்டாக யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு வந்து அப்போ தான் வந்து ஃப்ரீயாக இருக்கும். நம்ம ஒர்க் பண்ணுறதுக்கு ஃப்ரீயாக இருந்தால் தான் நம்ம வந்து வேலை பார்க்குறது இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். நம்ம மல்லுக்கட்டி எதுக்கணும் அப்படின்னா கொஞ்சம் நேரத்தில் நமக்கே டென்ஷன் ஆகிடும். ஸோ அதனால் வந்து கிரீஸ் வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த காடிக்கு நேராக கீழே இருக்க காற்று பின்னுக்கு நேராக வந்து இதை வச்சு ஒரு தட்டுனீங்க அப்படின்னா இறங்கிடும். ஸோ இது வந்து புதுசுங்கிறனால கொஞ்சம் ஈஸியாக தான் போகும். நான் கரெக்டாக வைக்கல, ஸோ வச்சுட்டேன்னா அது கரெக்டாக இறங்கிடும். ஸோ இப்படி தட்டினீங்கன்னா உள்ளே போய் சீட்டிங் ஆயிடுச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். இது உரசுதான்னு மட்டும் பார்த்துங்க, உரசலை கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. நல்லா தட்டி விட்டுக்குங்க. பார்த்தீங்கன்னா செட் ஆயிடுச்சு. ஸோ அவ்வளோதான். இப்போ இதுக்கு மேலே உள்ள நம்ம கவரை போட போகிறோம். கவரை போட்டு அதுக்கு மேலே வந்து பெரிய இம்பலர் போட போகிறோம். இதெல்லாம் நல்லா சுற்றி பார்த்துக்குங்க. இப்போ உரசிச்சு அப்படின்னா கூட நீங்கள் வந்து போட்டு போல்டு டைட் வச்சோன்னா ஓரளவுக்கு சீட்டிங் ஆயிரும். ஸோ அதனால் பயப்பட வேணாம். இது வந்து சும்மா ஈஸியான வேலை தான், ரொம்ப மைனூட்டான வேலைலாம் கிடையாது. ஸோ நீங்களே வந்து ஈஸியாக பிரித்து பார்த்துக்கலாம். கொஞ்சோண்டு உங்களுக்கு எலக்ட்ரிக்கல் நாலேஜ் இருந்துச்சு அப்படின்னாலே போதும். ஸோ நீங்கள் எலக்ட்ரிஷியனாக இருக்கணும்னு கூட அவசியம் இல்லை. இது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ நான் எலக்ட்ரிஷியனாக இருந்தால் தான் அதை பார்ப்பேன் அப்படின்னா ஒன்றும் இல்லை, யார் வேணாலும் அதை கற்றுக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மேலேயும் கிரீஸ் தடவிட்டு கரெக்டாக வச்சு தட்டுனீங்கன்னா கரெக்டாக செட் ஆகிடும். அந்த ஹோல்ஸ் பார்த்துங்க, அந்த ஹோல்ஸுக்கு நேராக உட்காந்துருக்கா அப்படின்னு உட்காரல அப்படின்னா லைட்டாக அந்த பாட்டத்தில் தட்டினீங்க அப்படின்னா கரெக்டாக போய் செட் ஆகிடும். அவ்வளோதான். இப்போ இதுக்கு மேலே வந்து பெரிய இம்பலர் வச்சுருவோம். சுற்றி பார்த்துங்க, ஃப்ரீயாக தான் இருக்குது. அது கரெக்டாக அந்த ஹோல்ஸுக்கு நேராக இப்போ கரெக்டாக போல்டு போடுற மாதிரி போகுதா அப்படின்னு பார்த்துட்டு தட்டிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இதுக்கு மேலே வந்து நம்ம இதில் ஒரு இதில் பேக்கிங் கட்டை போட்டு அப்புறம் வந்து நம்ம இம்பலரை மாட்டணும். ஸோ நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா இதுதான் வந்து கடைசியாக மாட்டுறது. நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா பேக்கிங் கட்டை போடுறதுக்கு பதிலாக இம்பலரை தூக்கி சொருகிட்டேன். ஸோ அது வந்து கொஞ்சம் சிரமமாகவே இருந்துச்சு. நீங்கள் வந்து பேக்கிங் கட்டை வச்சு அதுக்கப்புறம் இம்பலரை தூக்கி போட்டுங்க. நான் வந்து ஏதோ ஒரு ஞாபகத்தில் ஏதோ டென்ஷனில் வேலை ஒர்க்கில் வந்து இதான் வந்து இம்பலரு. ஸோ இதை தூக்கி மாட்டிட்டேன். இதை மாட்டினீங்க அப்படின்னா அப்புறம் பேக்கிங் கட்டை போடுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு பேக்கிங் கட்டை மாட்டிட்டு அதுக்கப்புறம் அதை பண்ணுங்கள். இதுவும் அதே மாதிரி தான். இந்த காற்று பின் காற்று பின் இருக்கும். அந்த காற்று பின்னுக்கு நேராக வச்சு ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா ஸோ ஈஸியாக நமக்கு உள்ளே வந்து செட் ஆகிரும். ஸோ இது பார்த்திங்கன்னா செட் ஆகிடுச்சு கரெக்டாக. முதல்ல வந்து 1-2 மர டைப் வரும். ஸோ இது வந்து காற்று பின் டைப். ஸோ இது ரொம்பவே ஈஸியாகவே இருந்துச்சு. இதுக்கு மேலே வந்து இதுக்கு ஒரு நட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த நட்டோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 20 நம்பர் 20-22 உங்களுக்கு ஃபவுல் இருந்துச்சு அப்படின்னால ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா இதுதான் அது. ஸோ நம்ம இதில் மாட்டி டைட் வச்சுருவோம். ஸோ அதை கழட்டும் போது எப்படி கழட்டணும் பார்த்தீங்கன்னா இம்பலருக்குள்ளே ஒரு பட்டை உளி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதை கொடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஆப்போசிட் டைரெக்ஷனில் சுற்றுறீங்க. இப்போ நான் டைட் பண்ணுறேன். ஸோ அதை ஆப்போசிட்டில் சுற்றுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இம்பலர் தனியாக கழண்ட வந்துடும். ஸோ ரொம்ப துருப்பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா துருக்கு தனியாக தீக்கிறது ஸ்ப்ரே இருக்குது. அந்த ஸ்ப்ரே வாங்கி அடிச்சு தான் இருக்கும். நீங்கள் ஓவராக தட்டி எடுத்தீங்க அப்படின்னா ஸோ இதெல்லாம் வந்து தனியாக உங்களுக்கு கிடைக்காது. அந்த இம்பலர்லாம் பார்த்தீங்கன்னா பித்தளை இம்பலர். ஸோ அது வந்து ரொம்ப காஸ்ட்டு, அப்புறம் செலவு அதிகமாக வச்சிடும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இந்த இம்பலர் கழட்டும் போது மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனத்தோடு பார்த்து கழட்டணும். ஸோ அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா நல்லா டைட் வச்சுருங்க. நல்லா டைட் வச்சிட்டிங்களா? நல்லா டைட் வச்சதுக்கப்புறம் அவ்வளோதான். இப்போ இதுக்கு மேலே வந்து நம்ம மேலே உள்ள கவரை தூக்கி மாட்ட வேண்டியதான். ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நான் வந்து கொஞ்சம்
ஏதோ வேலை டென்ஷனில் வந்து ஆயில் ஷீல்டை மாட்ட மறந்துட்டேன். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டே ஆயில் ஷீல்டை மாற்றிடுங்க. ஸோ பார்த்திங்கன்னா நல்லா க்ரீஸ் நம்ம கீழே எப்படி பேக்கிங் பண்ணோமோ அதே மாதிரி பேக்கிங் கட்டை வச்சு மேலே பேக்கிங் பண்ணிடுங்க. பேக்கிங் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவ்வளோதான், உங்களுக்கு ஒரு பொட்டு கூட தண்ணி லீக் ஆகாது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா க்ரீஸ் தடவுறாங்க, நல்லா தடவிடட்டும். க்ரீஸு தடவுற கஞ்சத்தனம்லாம் விடாதீங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா அது தண்ணி லீக் ஆரம்பிச்சிடும், வாசரை வந்து டைட்டாக பிடிக்காது. க்ரீஸ் எதுக்கு தடவுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சும்மா அந்த பேப்பர் பேக்கிங் அட்டையை வச்சோம் அப்படின்னா அது தூக்கிக்கிட்டே நிற்கும். ஸோ க்ரீஸ் தடையை வச்சிங்க அப்படின்னா கரெக்டாக அது அப்படியே பிடிச்சிக்கும், அந்த அட்டையை வந்து அந்த க்ரீஸ் பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா அட்டையை வந்து நழுவ விடாது. ஸோ அதுக்கான தான் வந்து நம்ம க்ரீஸ் தடவுறது. ஸோ இது உங்கள் கொடுத்துருக்க பேக்கிங் அட்டை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டெம்பராக ஆயிடுச்சு, ஏன்னா டைட் ஒரு 1 மந்த்தாக அது இருந்தனால டைட் ஆகிடுச்சு. ஸோ நம்ம புதுசாக பேக்கிங் அட்டை வைக்கல, நல்லாவே இருக்கும். ஸோ நீங்கள் புது பேக்கிங் அட்டையாக வாங்கி வச்சுக்கோங்க. இது நான் 1 மந்த் ஆனனால இப்போ இந்த பேக்கிங் அட்டை நல்லா தான் இருந்துச்சு. ஸோ அதனால் நான் இதே பேக்கிங் அட்டையை யூஸ் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் வந்து புது பேக்கிங் அட்டை வாங்கி வச்சுக்கோங்க, அவ்வளோதான். சிம்பிள் ஒர்க் தான் இது. இதுக்கான காஸ்ட்டு இது நீங்கள் கடையில் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு 300லேருந்து 400 வரைக்கும் காஸ்ட் வாங்குவாங்க. அதாவது நீங்கள் ஆயில் ஷீல்டு வாங்கி கொடுத்து. ஏன்னா புது மோட்ரு அப்படின்னா ஈஸியாக கழட்டிடலாம், பழைய மோட்ரு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி காஸ்ட் உங்களுக்கு வாங்குவாங்க. நீங்கள் எலக்ட்ரிக்கல் நாலேஜ் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா நீங்களே ஈஸியாக வீட்டில் பொறுமையாக உட்காந்து கழட்டி மாட்டிக்கலாம். ஸோ இதுக்கு 2 பேர் தேவைன்னு 3 பேர் வேணுமா ஒரே ஆளே கழட்டி மாட்டிக்கலாம். ஸோ இது நான் ஒரு ஆள் தான் கழட்டி மாட்டினேன். ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், கொஞ்சோண்டு உங்களுக்கு நாலேஜ் இருந்தால் போதும். ஸோ உங்களுக்கு நாலேஜ் ஸ்கில்ஸ் வளர்த்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் வந்து ஒரு நல்ல டெக்னீஷியனாக நீங்கள் லைஃப்பில் வந்துடலாம். ஸோ அவ்வளோதான். இதை வந்து நம்ம போட்டு டைட் வச்சிட வேண்டியதான். டைட் வச்சிட்டோம்னா வேலை முடிஞ்சிச்சு. நல்லா தட்டிக்கங்க, தட்டி போல்டை போட்டு டைட் வச்சுருங்க. ஸோ அவ்வளோதான். நீங்கள் வந்து அடுத்து போல்டு போட்டு டைட் பண்ண வேண்டியதான். ஸோ போல்ட்லேயே நீங்கள் லைட்டாக இருந்தால் அந்த போல்டு ஸோ இதில் லைட்டாக க்ரீஸில் டச் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சீக்கிரமாக உங்களுக்கு மரம் வந்து அடியாகாமல் வேகமாக ஏறிடும். ஸோ எல்லா பக்கத்தும் வந்து ஒரே மாதிரி டைட் பண்ணுங்கள். ஒரு பக்கம் ஃபுல் டைட் வச்சுட்டு அடுத்த பக்கம் டைட் வச்சிங்கன்னா ஒரு பக்கத்து வந்து தண்ணி கசிய ஆரம்பிச்சிடும். எல்லா பக்கத்தும் ஈவனாக டைட் பண்ணிக்கிட்டே வாங்க. ஸோ நமக்கு தெரிஞ்சதை 4 பேர் கற்றுக் கொடுப்போம். ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயம் உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் எனக்கு தெரியாமல் இருக்கலாம். ஸோ அடுத்து எதை பற்றி வீடியோ போடணும் அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து எனக்கு இதை பற்றி வீடியோ போடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் கண்டிப்பாக அதை பற்றி வீடியோ போடுறேன். ஸோ இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி ஏதாச்சும் நீங்கள் சொல்லணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் இன்னும் மேலும் ஸ்கில்ஸ் நிறையா வளர்த்துக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.